Very good. இது Hyundai Verna 2011 மாடலு 1.6 டீசல் இன்ஜின். ஸோ கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் கேட்டால் EPS டைட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு EPS வார்னிங் இண்டிகேஷன் லைட்ஸ் சில நேரம் வருது, சில நேரம் வரல அப்படிங்கிறாரு. ரன் பண்ணால் வருது கரெக்டுங்களா? அங்கேருந்து ரன்னிங்கில் வர சொல்ல இருந்தது. ஓகே, இப்போ பார்த்தா டைட்டாக இருக்கண்ணா. ஆமாம், ரொம்ப டைட்டாக. ஸோ இது ஒரு பெக்குலரான கம்ப்ளைண்ட்டு. நார்மலாக இப்போ பாருங்கள் ஸ்டேரிங் பயங்கர டைட்டாக இருக்குது, திருப்பவே முடியல. சரி, இந்த ஸ்டேரிங் நான் திருப்புறேன் பாருங்கள், திருப்பவே முடியல. ஐ எம் டேக்கிங் மச் எஃபர்ட், ரொம்ப எஃபர்ட் போடுறேன், அப்போவே திருப்ப முடியல. இவ்வளோ டைட் இருக்கா? ஓகே, இப்போ EPS வார்னிங் இண்டிகேஷன் லைட் வந்துருச்சு. சரி தெரியுதுங்களா? ஸோ EPS வார்னிங் இண்டிகேஷன் வச்சு இதான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த ப்ராப்ளம் தான் நம்ம ரிசால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வண்டியை இப்போ நம்ம டயக்னோஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃப்ரம் கார் ஸ்கேனிங்லேருந்து. அதுக்கு முன்னாடி கஸ்டமர்கிட்ட ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கா, இது ரெலவெண்ட் அப்படின்னு கேட்டுவோம். சார் ஏதாச்சும் வந்து பார்த்தா இன்ஃபர்மேஷன் இருக்கா, ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆச்சு? இல்லைங்க சார், அப்படிலாம் இல்லை. கொஞ்சம் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி வந்து அப்பப்போ டைட் ஆகும். டைட் ஆகிட்டு திருப்பி நார்மல் ஆகிடும். ஓகே, கொஞ்ச நாள் டைட் ஆக நார்மல் ஆகிடும். ஓகே, வந்து போயிட்டு இருந்தது. ஓகே, லாஸ்ட்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வண்டி எடுத்துன்னு போய் விட்டு எடுக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. ஓகே, அதுக்கு எடுக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக டைட்டு, வண்டி எதுவுமே பண்ண முடியல. ஓகே. ரெண்டாவது ஸ்டேரிங் வந்து லெஃப்ட் நல்லா இருக்கும்போது லெஃப்ட் உடைச்சோம்னா போயிட்டு டச் ஆகிட்டு திருப்பி வேகமாக தள்ளுற மாதிரி போயிட்டு. ஓகே, அதாவது லெஃப்ட்னா இங்க வந்து லெஃப்ட் உடைச்சாலும் டக்குன்னு ரைட்ல தள்ளும், ரைட் உடைச்சோம்னா டக்குன்னு லெஃப்ட் தள்ளும். புஷ் பண்ணி தள்ளி விடும். புஷ் பண்ணி தள்ளி விடும். லைட்டா டக்குன்னு அப்படி ரிட்டர்ன் அதான் புஷ் பண்றோம். ஓகே, கொஞ்சம் அப்நார்மலா பிஹேவ் பண்ணும். ஆமா, ஏன்னா நார்மலாவே சென்டர் வரும். நீங்க லெஃப்ட் நீங்க திருப்பி விட்டினாலும் சென்டர் வர பார்க்கும், ரைட் திருப்பி விட்டாலும் சென்டர் வர பார்க்கும். ஏன்னா டேனிங்ல திரும்புறோம்னா இழுத்து பிடிக்கும் போதே கை நம்மள தள்ளும். அப்படி இப்படி இழுக்கிறனா இப்படி போயிட்டு இந்த ஷேக்ல இப்படி ஷேக் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்திருக்கு. நம்ம திரும்பி நல்லா டைட் கொஞ்சம் நேரம் பொறுத்து புஷ் பண்ணோம்னா திருப்பி நார்மல் ஆயிடும். ஓகே, ஸோ கார் ஸ்கேன் பண்ணலாம். செக் லைட் வந்து நீங்க கேட்டீங்க சார், 6 மந்த் முன்னாடி நான் வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தீங்க. அனுப்ப சொல்ல செக் லைட் எரியுதான்னு கேட்டீங்க. அப்போ எரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து நான் எடுக்கும்போது EPS லைட் இருந்தது, இன்ஜின் செக் லைட் அதுவும் எரிய ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ செக் இன்ஜின் லைட் இல்லை, போயிடுச்சு. ஆமாம், ஓகே சார். ஸோ நம்ம ஸ்கேன் பண்ணியதில் வரக்கூடிய டீட்டெயில்ஸ் என்னென்னு கேட்டால் C2415 மோட்டார் கரண்ட் இன்சஃபிஷியன்ட் போ. சரிங்களா? ஸோ ரீடேட்டா ஸ்டீமில் போயிடலாம். நம்மளுடைய டயக்னோசிஸில் இந்த வண்டியில் ஸ்டேரிங் டைட்டாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த வண்டியில் உள்ள EPS மோட்டார் தான் ஃபெயிலியர். ஸோ அந்த EPS மோட்டரை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் இது வரைக்கும் சென்னை கார்டெக் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினா உங்களுக்கு சேனல் ப்ரொமோஷன் ஆஃபராக 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் தருவோம் கார் ஸ்கேனிங் போது. மேலும் சென்னை கார்டெக் சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் ஆன்லைன் சப்போர்ட்டும் தரோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் EPS மோட்டார், இதை தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சா இல்லைன்னு செக் பண்ணி பார்த்துலாம். ஸோ கஸ்டமரால் புதுசாக அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்றதுனால செகண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட் கஸ்டமர்கிட்ட கேட்கலாம் அவரோட ஃபீல் எப்படி இருக்குன்னு. சார் எப்படி இருக்குது உங்களுக்கு EPS? வண்டி ஓட்டுறதுலாம் நார்மலாக தான் சார் இருக்குது. நார்மலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, பெட்டராக தான் இருக்குது, ஃபீல் ஆகுது. ஓகே.